ஸோ வெல்கம் பேக் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டாட்டா சீராவோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்ன ரிவ்யூன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சேல்ஸ் இந்த காரு விற்பனைக்கு தான், அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நம்ம மேலோட்டமாக ஒரு ரிவ்யூ பார்த்துடலாம். இந்த கார் வந்து 1997 மாடல். நமக்கு இப்போ 2020 மாடல் இருக்குது. லான்ச் ஆயிடுச்சான்னு தெரில எனக்கு. ஆனால் அதோட அஃபிஷியல் பேஜில் வீடியோ இருக்குது. அது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. காரு ஒரு லக்ஸுரி கார் மாதிரியே இருக்குது. எஸ்யூவி மாடல். நம்ம 1997 மாடல் வந்து இதுவே ரொம்ப சூப்பராக இருக்குது. 1997 மாடல்லையே ஒரு சூப்பராக கொடுத்துருக்காங்க. அப்போயே இன்டீரியரும் சரி எக்ஸ்டீரியரும் சரி ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த இந்த கார் வந்து தாராபுரம் ரெஜிஸ்ட்ரேஷன். இதோட எவ்வளோ ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா 140 சொல்கிறாங்க. 1,40,000. நமக்கு இன்னும் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். நம்ம சேனல் நேம் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த கார் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆதிசி கார்ஸில் தான் இருக்குது. அதோட லொக்கேஷன் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி நம்ம வீடியோவோட கடைசியிலையும் நான் சொல்லியிருப்பேன். நமக்கு டயரோட சைஸ் எல்லாமே நல்லா பெருசு தான். அதாவது ஆஃப் ரோடுக்கு சூப்பராக இருக்கும் காரு. நம்ம ஆஃப் ரோட் லவர்ஸ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம ஜீப்புக்கு பதிலாக இது கூட வாங்கலாம். ஜீப்பும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட ரிவ்யூ நான் ஜீப் கிடச்சா அதோட ரிவ்யூ நான் போட்டுறேன். இதோட ஹைட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. டாட்டா சீராவே ஒரு சூப்பரான மாடல் தான். நமக்கு பயங்கரமாக இதையே ஆல்டர் பண்ணலாம் ஜீப் மாதிரியே. நமக்கு ஆஃப் ரோடிங்க்கு சூப்பராகவே இருக்குது. அண்டு அது மட்டும் இல்லை, இந்த காரில் நிறையா ஃபீச்சர்ஸும் இருக்குது. நமக்கு சீட்டிங்கு எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. சீட்டிங் எல்லாமே நம்ம அதையும் செக் பண்ணி பார்த்துடலாம். இதோட சவுண்டுமே இன்ஜின் சவுண்டு எல்லாமே எக்ஸாஸ்ட் சவுண்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. இதோட இன்டீரியர்னு செக் பண்ணி பார்த்தலாம். இப்போ இதோட சீட்டு எல்லாமே பாருங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கு. நம்ம இன்டீரியர் நல்லாவே ஆல்டர் பண்ணலாம். சீட் கவர் சூப்பராகவே இருக்குது. எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் இருக்குது சீட் கவர்லாம். நீங்கள் கார் வாங்கினாலும் சீட் கவர்லாம் சேஞ்ச் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு வேறு கலர் போனாலும் சீட் கவர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நமக்கு பேக் சீட்டில் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ஸ்டேரிங் சீட்டுமே ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருக்குது. நமக்கு இது ஒரு 1997 மாடலுங்காட்டி கொஞ்சம் கார் வந்து ஓட்டுறதுக்கு கஷ்டம்லாம் கிடையாது, ஈஸி தான். நமக்கு டிவியும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம 97 மாடலே டிவி இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பண்ணது தான். நமக்கு டிவி இருக்குது. அதே மாதிரி இதுக்கு 5 கீரு, ரிவர்ஸ் கீர் வந்து நமக்கு ஃப்ரண்ட்டில் இப்போ இருக்கிற மாடல் மாதிரி. ஸோ டேப் வந்து நமக்கு ஸ்மார்ட் டேப்லாம் கிடையாது, ஸ்மார்ட் டச்லாம் கிடையாது, நார்மல் டேப் தான். ஏசி இருக்குது. ஏசி நல்லா ஒர்க் ஆகுது, கண்டிஷனாக தான் இருக்குது. நமக்கு கார் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. 97 மாடலில் இது ஒரு நல்ல மாடல். நல்ல ப்ரைஸுக்கு இது கரெக்டான கார் தான். நமக்கு இது பாருங்கள், இதெல்லாம் நமக்கு லக்ஸுரி காரில் கொடுக்குற மாதிரி தான். நமக்கு இந்த வைப்பர் எல்லாமே ஆப்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த சைடு நமக்கு இண்டிகேட்டர் அண்டு டிம் லைட் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. பேக் சீட் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. லக்கேஜ் வைக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம அது மட்டும் இல்லை, நமக்கு சைடில் ஸ்க்ரீனும் இருக்குது. நம்ம ஸ்க்ரீன் கவர் கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். நமக்கு மேலேயுமே ரூஃபுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நமக்கு கார் வெளியிருந்து பார்த்தா ஒரு லுக்கு சூப்பராக இருக்குது. இன்டீரியரும் ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த கார் இன்னும் சேல்ஸுக்கு இருக்குது. இந்த கார் மட்டும் ஏகப்பட்ட கார் இருக்குது இந்த சேல்ஸுக்கு இந்த ஷாப்பில். இந்த ஷோரூம் பேர் வந்து ஆதிசி கார்ஸ். இதோட லொக்கேஷன் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். நம்ம போன வீடியோவும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். போன வீடியோவில் நம்ம ஆல்டோ போட்டிருக்கோம், மாருதி 800, ஆம்னி எல்லாமே போட்டிருக்கோம். ஸோ அப்படியே செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷோரூம் பள்ளிபாளையம் டு திருச்செங்கோடு ரோட்டில் ஈசர் பெட்ரோல் பங்க் ஒரு 50 மீட்டர்ஸ் ஆப்போசிட் சைடில் தான் இருக்குது. இந்த ஷோரூம் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆதிசி கார்ஸ் கன்சல்டிங்ஸ். நமக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் வேணும்னா நம்ம சேனல் நேம் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. ஸோ கார் வாங்கிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க உங்களுக்கு இந்த கார் பிடிச்சிருந்தாலும். ஸோ தேங்க்யூ.